Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Jaya Sri Chaitanya Jaya. என்னடா அவன் தூங்காம உட்கார்ந்துட்டு இருக்கான், தலைவலியா Jaya Jaya Sri Chaitanya தூங்க Jaya வையண்டா நீ அவனை. Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnana Timurandasya Jnananjala Chalakya Chakshurun Militam Yena Tasmai Shri Guruve Namaha. Shri Chaitanya Manobishtam Stapitena Bhutale Vayam Rupa Kadamaya Dadati Swapadatikam. He Krishna Karuna Sindhu Deenabandho Jagatpate Upesha Gopikanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vishapanusute Devi Pranamami Priye Vancha Kalpadarubhyascha Krupa Sindhubhya Evacha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namaha. Nama Om Vishnupadaya Krishnaprasthaya Bhutale Srimadi Bhakti Vedanta Swamini Namne Namaste Saraswati Devi Puravani Pracharini Nirvishesha Sunyavadi Chatadasatarini. Jai Shri Krishna Chaitanya Nityananda Shri Advaita Gadadara Shivasad Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Hare Krishna Hare Krishna Krishna Hare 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 Rama Hare Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna. எல்லாருக்கும் Hare Krishna. Yes, மோகன் பிரபு ஸ்கிரீன் ஷேர் பண்ணலாம். Okay. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna. 154. 154. Krishna Valokana Vina Netra Phala Nahi Ana Yehi Jana Krishna Deke Sei Bhagavan. Hare Krishna. Translation. There is no. மணி ஆகல, 4:30 தானே ஆகுது. படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி. There is no consummation for the eyes other than the sight of Krishna. Whoever sees him is most fortunate indeed. Hare Krishna Mataji. அதாவது நம்ம சொல்லுவோம் இல்ல, வயிறு பசிக்குதுன்னா நம்மளுக்கு ஏதாவது சாப்பிடணும், அந்த திருப்தி வயிறு நிரம்பிச்சு அப்படின்னு ஒரு சாட்டிஸ்பாக்சன் வரும், ரைட்? சோ இப்ப நம்ம பிரசாதம் சாப்பிடறதுக்கு முன்னாடி என்ன ப்ரே பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம்? கரெக்ட். மகா பிரசாதே கோவிந்தே கோவிந்தே நாம பிரம்மணே வைஷ்ணவே ஸ்வல்ப புண்ணியவதம் ராதம் விஸ்வசோ நைவ ஜாயதே. ஹரி ஹரி, வெரி நைஸ், ரைட்? இப்ப சாப்பிட்டு நம்ம வயிறு ஃபுல், இது நான் சொல்லல, பட் இப்ப சொல்றேன். சாப்பிட்டு வயிறு ஃபுல் ஆன அப்புறம் என்ன சொல்லுவோம்? சாப்பிடுறப்போ தேங்க்யூ சொல்லுவோம். ஓகே, அது தேங்க்யூ எப்படி சொல்லுவோம்?
நீங்க பாத்தீங்கன்னா இஸ்கான்ல ஒண்ணு இருக்கு, கோவம் வந்தா கூட ரொம்ப நல்லா பண்ணாலும் ஹரிபோல் சொல்லுவாங்க, கோவம் வந்தாலும் ஹரிபோல் சொல்லுவாங்க. நீங்க நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா? ஒதுங்குங்க வேலை போகணும்னா அப்படின்னாலும் ஹரிபோல் சொல்லுவாங்க. சோ அதே மாதிரி தேங்க்யூ அதாவது சாப்பிட்டு ஃபுல்லா ஆகிறதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஜெய் ராதா ஷாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா ராதா ராணி தான் சமைக்கிறாங்க அப்படின்னு. யாருக்குன்னா ஷாம்ன்றது ஷாம சுந்தருக்கு. அதனால நான் இதற்கு சொன்னதில்லை, இப்போ சொல்றேன். ஸோ இப்படி சொல்றது ஹேபிட், ரைட்? ஸோ அதே அப்படின்னா என்ன அர்த்தம்? வயிறு நிரம்பி இருக்கு, ப்ராப்பர் சாப்பாட்டுல வயிறு நிரம்பி இருக்கு அப்படின்ற அர்த்தம். அதே மாதிரி there is no consummation for eyes other than sight of Krishna. அதாவது கிருஷ்ணரை பார்க்கறத விட கண்ணுக்கு அதை விட ஒரு சந்தோஷமோ இல்ல அதை விட ஒரு என்ன சொல்றீங்க பலம். நம்ம சொல்லுவோம் இல்ல, நம்ம கஷ்டப்பட்டு எக்ஸாம் எழுதினோம், நம்ம சென்டம் வாங்கிட்டோம், ஃபுல் யூஸ் ஆயிடுச்சு நம்ம படிச்சது என்ற மாதிரி இந்த கண்கள் இருக்கிறதுக்கு கிருஷ்ணரோட தர்ஷன் கிடைக்கிறத விட வேற பெரிய விஷயமோ இல்ல வேற ஏதோ லாபமோ இல்லவே இல்லை. அதுதான் ஹையஸ்ட் சந்தோஷம். அப்படி பாக்குற கண்கள் தான் ரொம்ப ஃபார்ச்சுனேட்னா ரொம்ப என்ன சொல்றது லாபம் அதிர்ஷ்டமான கண்கள் அப்படின்னு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். கிடைக்க கொடுத்து வைக்கணும், கொடுத்து வச்சிருக்கணும். கரெக்டா சொல்லுங்க. அக்ஷன் வாதாம் பாலமிதம் ஓகே ஃபுல் அக்ஷன் வதாம் பலமிதம் ந பரம் சாகே பசூன் அனுவிவேஷேயதோர்வயஸ்யை வக்ரம் ரஜேஷா சுதயோரனுவேனு ஜஷ்டம் ஏர்வாணி பீதம் அனுரேக்த கடாக்ஷமோக்ஷம். ஹரே கிருஷ்ணா. அக்ஷன் வதாம் பலம் இதம் ந பரம் விதாமஹ சக்ய பசூன் அனுவிவேஷயதோர்விவஸ்யைஹி வக்ரம் வ்ரிஜேஷ சுதயோர் அனுவேன ஜுஷ்டம் யயர்வா நபீதம் அனுரக்த கடாக்ஷமோக்ஷம். கோபியர்கள் கூறினர், தோழியர்களே, நந்த மகாராஜரின் மகன்களுடைய அழகிய திருமுகங்களை காணும் கண்கள் நிச்சயமாக அதிர்ஷ்டம் வாய்ந்தவை. அந்த இரு மகன்களும் தங்களது நண்பர்களால் சூழப்பட்டு தங்களுக்கு முன்பாக பசுக்களை ஓட்டியபடி காட்டினுள் நுழையும் போது அவர்கள் புல்லாங்குழலை திருவாயில் வைத்தபடி பிருந்தாவன வாசிகளின் மீது அன்பான பார்வையை செலுத்துகின்றனர். கண்களை உடையவர்களுக்கு அந்த கடைக்கண் பார்வையை காட்டிலும் சிறந்த காட்சி ஏதுமில்லை என நாங்கள் நினைக்கிறோம். பொருளுரை: ஒருவன் போதுமான அதிர்ஷ்டம் பெற்றவனாக இருந்தால் கோபியர்களைப் போலவே கிருஷ்ணரை இடையராது காண முடியும். தூய பிரேமை என்னும் மையினால் கண்களை அலங்கரித்த சாதுக்கள் தங்களது இதயத்தின் மையத்தில் சியாமசுந்தரரின் கிருஷ்ணரின் ரூபத்தை தொடர்ந்து காண முடியும் என்று பிரம்ம சம்ஹிதையில் கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து வரும் இந்த ஸ்லோகம் 10.21.7 இலையுதிர் காலத்தின் தொடக்கத்தில் கோபியர்களால் பாடப்பட்டதாகும். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. சோ இது என்னன்னா நம்ம பிரம்ம சமிதால வரும், ரைட்? ஞாபகம் இல்ல, பட் இது வந்து நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கீங்க. பிரேமாஞ்சன சுரித்த பக்தி விலோஷனேனா சந்தை சதைவ ஹிருதேஷு விலோஷயந்தி யம் ஷாம சுந்தர அகிஞ்ச குணஸ்வரூபம். எல்லாரும் பிரேமாஞ்சன சுரித்த. இப்ப வந்து நம்ம கண்ணுல மை போட்ட மாதிரி பிரேமைன்ற மைய போட்டு பார்த்தோம்னா எல்லாராலுமே முடியும். ஏன்னா இப்ப வந்து நம்ம பாக்குறோம், கோபிகள் எல்லாம் பாக்குறாங்களே, நம்மளுக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம் இல்லையே அப்படின்னு. ஆனா அது உண்மை இல்ல. கோபிகள் பார்த்த அந்த கிருஷ்ணரை நம்மளும் பாக்கலாம் கோலோகம். இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு 3 நாள் முன்னாடி ஒரு கேள்வி கேட்டேன். நான் கேள்வி என்னன்னு கேட்கலன்னா நீங்க எல்லாம் இதா சான்ஸ்ன்னு விட்டுருவீங்க. கிருஷ்ணலோகம் ஆனா எதை குறிக்கிறது? தேடி நினைச்சு பார்த்த மத்திச்சு எனக்கு எங்கேயும் புரியல, அதனால விட்டுட்டேன். சோ பேசிக்கலி நினைக்கவே வேணாம், சிம்பிளா சொல்லுங்க கிருஷ்ணலோகம். சரி, இப்ப வந்து கோலோகம் தானே மாதாஜி? கோலோகமும் இருக்கு, பூலோகம் இல்ல மாதாஜி. இல்ல கிருஷ்ணலோகம் புண்ணியம் வடம் அப்படின்னாக்கா கிருஷ்ணலோகம் நமக்கு வந்து ரொம்ப பிரியம். அங்க வந்து எல்லாமே பிரேமம், எல்லாமே அது ஓகே டெஃபினிஷன் நான் கேட்கலாம், எக்ஸாக்ட் மீனிங். இப்ப வந்து தமிழ்நாடு அப்படின்னா என்னெல்லாம் உங்களுக்கு தெரியுது? நீங்க சென்னை, மதுரை எல்லாமே தமிழ்நாடு தானே?
ஆமா கிருஷ்ணலோகம்னா துவாரகை தெரியுது, கிருஷ்ணலோகம்னா மதுரா தெரியுது, மதுரா மதுரா பிருந்தாவனம் துவாரகை, மதுரா. இதெல்லாம் தெரியுது. கரெக்ட். மதுரா கோலோகம்ன்றதா பிருந்தாவன், கோலோக பிருந்தாவன். ஓகே, அடுத்தது துவாரகா, அடுத்தது மதுரா. அதுதான் சொல்ல வரேன். எதுக்குன்னா நம்ம கோலோகா சார்ட்ல அடிக்கடி எதுக்கு அந்த டாபிக் எடுக்கிறேன்னா, கோலோகான்றது ஒண்ணு, கிருஷ்ணலோகான்றது இன்னொன்னு. ஏன்னா இப்ப வந்து சில இங்க இருக்கிறவங்க கூட நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே கோபிகள் பாவத்துல பண்ணணும், ஆனா சிலரோட மைண்ட் செட் எப்படி தோணும்னா, எனக்கு கோபி பாவம் வேண்டாம், எனக்கு வந்து இன்ஃபேக்ட் கரெக்டா சொல்லணும்னா மனைவி ஸ்தானம், அந்த ஸ்தானம் தான் வேணும், இந்த மாதிரி வேண்டாம், அப்படியே அந்த தாட் வந்துச்சுன்னா அவங்க வந்து இருக்கிற இடம் வந்து துவாரகா. ஏன்னா அங்க வந்து ருக்மிணி, அங்க இருக்கிற சத்யபாமா, அவங்களுக்கு சேவை அந்த கனெக்ட்ல வருவாங்க. அதே மாதிரி நம்ம கோபாகலா இருக்கணும்னா நம்ம கோலோகா பிருந்தாவனும் இருக்கலாம், அட் த சேம் டைம் மதுராலையும் இருக்கலாம், ரைட்? ஏன்னா மதுராலையும் அவர் வந்து நிறைய பாஸ்ட் டைம்ஸ் பண்ணியிருக்காரு. கோபான்னு சொல்லல, பட் நிறைய கேரக்டர். சோ இப்ப வந்து நீங்க எப்படி சொல்ல முடியும், மாதாஜி நீங்க எங்க இருக்கீங்க, மதுரையா? மாதாஜி அது தமிழ்நாடு இல்ல மாதாஜி, நான் சென்னையில இருக்கேன், நான் தான் தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது இல்லையா? மூணுமே இப்ப வந்து எது பெருசு எது பெட்டர்ன்றதுல பாத்தீங்கன்னா கோலோகா பிருந்தாவன் தான் இப்ப தமிழ்நாடுலயே இருக்கிறதுலயே பெரிய சிட்டின்னா நம்ம இதுன்னு சொல்லலாம், சென்னை. அதே மாதிரி இருக்க ஹையஸ்ட் அப்படின்னா கோலோகம். பட் அதுக்குன்னு மதுராலாம் வந்து வேஸ்ட்ன்னு சொல்ல முடியாது. சோ அதுவும் அவரோட ஊரு. அதே கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம எய்ம் பண்றது கோலோகா பிருந்தாவன் போறதா இருந்தாலும் கிருஷ்ணனோட லோகம் இந்த துவாரகாவும் மதுராவும் இருக்கு. இந்த ரெண்டுமே வந்து ஸ்பிரிச்சுவல் வேல்யூ நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? Hare Krishna Mataji, Hare Krishna. Hare Krishna. Mataji, Krishna Loka is made up of Goloka and Mathura and Dwaraka, correct? That's right. All three are Krishna Loka. Okay, thank you. Hare Krishna. Hare Krishna. So when you say Loka, இந்த மூணுமே கோலோகா அதுதான் நான் ஸ்பெசிபிக்கா சொல்றோம். Obviously கோலோகாவும் கிருஷ்ண லோகா. Hare Krishna. Yes, next. Hare Krishna. Hare Krishna. Gopyastapa kim acharanyadamushya rupam lavanyasharam asamodvam ananyasiddham Rigbi pibatyanushvad bina durapam ekantadama yasasatriya aishwarasya. Hare Krishna. Gopyastavakim acharanyatamushya rupam lavanyasaram asamotvam ananyasiddham Trikpi pibandhyanushavabinam turapam Yehandadama yashasriya aishwarasya. Hare Krishna. மதுராவின் பெண்கள் கூறினர், கோபியர்கள் என்ன தவம் செய்தனரோ அவர்கள் தங்களது கண்களை கொண்டு ஒளிரும் அழகின் சாரமாகவும் தனக்கு இணையாகவோ உயர்வாகவோ ஏது மற்றதாகவும் திகழக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணரது திருமேனியின் அமிர்தத்தினை எப்போதும் பருகுகின்றனர். அந்த லாவண்யமே அழகு, புகழ் மற்றும் ஐஸ்வர்யத்திற்கான ஒரே இருப்பிடமாகும். அது தன்னில் பக்குவமானது, என்றும் புதுமையானது மற்றும் அரிதாக அடையப்படக்கூடியது. பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து வரும் இந்த ஸ்லோகம் 10.44.14 மன்னன் கம்சனின் மாபெரும் மல்யுத்த வீரர்களான முஷ்டிகன் மற்றும் சானூரனுடன் மல்யுத்த அரங்கில் இருந்த கிருஷ்ண பலராமரை கண்டபோது மதுராவின் பெண்களால் பேசப்பட்டதாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப என்னன்னா, இவங்க வந்து மதுரா ஃபர்ஸ்ட் என்ட்ரி போடுறாங்க இல்லையா, அப்போ வந்து இது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது 2 பேர் இருந்தாங்க, முஷ்டிகா அண்ட் சானுரா. நம்ம கிருஷ்ணா புக்ல வரும். முஷ்டிகா சானுரான்றது வந்து கம்சரோட பயங்கரமான ரெஸ்லிங் சாம்பியன்ஸ். அவங்க வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா 10,000 யானைக்கு ஈக்குவலா இருக்கிற அவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கிறவங்க. இப்போ வந்து இந்த 2 பசங்க உங்க எல்லாருக்குமே தெரியும், கிருஷ்ணர் பலராம் அப்ப என்டர் ஆச்சே 11 வயது கூட இல்ல. அவங்க வந்து பார்த்தாலே அவ்வளவு, நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்படியே உத்து சாப்பிடலாமா, கண்ணியே உடுத்து சாப்பிடலாமான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு 2 பேருமே அழகு, ரைட்? கிருஷ்ணரும் பலராமரும். சோ அப்போ வந்து அந்த பெண்கள் மதுரால, அதாவது இளம் பெண்களும் பெரியவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோபிகள் என்ன தவம் பண்ணிருக்கும், ரைட்? என்ன தவம் பண்ணியிருந்தா அவங்க வந்து இவ்வளவு அழகான கிருஷ்ண ரூபம் வந்து அவங்க லிட்டரலா எதுவுமே, அதாவது அதுக்கு சமம் எதுவுமே இல்லை, அவரோட வந்து அவங்க விளையாடி வளர்ந்து அவங்க எந்த
ஏன் இந்த டைலாக் வருதுன்னா, இவங்க வந்து கிருஷ்ணரும் பலராமையும் வந்து பக்கத்துல பாக்கல, இவங்க வந்து ஸ்டேஜ்ல பாக்குறாங்க. இப்ப வந்து நம்ம வந்து ஒரு சினிமாக்கு போறதுக்கு, இல்ல ஒரு டிராமா, இல்ல சினிமாவே வச்சுக்கோங்க, அவங்களோட அவார்ட் செரிமனி நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ரோல சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா எப்படி ஃபீல் பண்ணும்? அப்பா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ரோல நம்மளுக்கு கிடைச்சிச்சுப்பா, இவ்வளவு கிட்ட பார்த்தோம் இந்த ஹீரோ, சின்னப்பத்துல இருந்து இவர் தான் என்னோட ட்ரீம் ஹீரோ, அவர் வந்து ஆர் ஹீரோயின் எப்படி வேணா வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் ரோல் பார்த்தோம் அப்படின்றது எப்படி இருக்கு? ஓ, இந்த ட்ரீம் ஹீரோயினோட ஃப்ரெண்டுனா அவங்களோட காஃபி குடிச்சேன், இல்ல ஒரு கிளாஸ் ஜூஸ் குடிச்சேன்றது எப்படி இருக்கு? எது இன்னும் ஃபீலிங் ஜாஸ்தியா இருக்கு? ஜூஸ் குடிச்சோன்னு சொல்றதுதான். ஏன்னா அதுல வந்து ஸ்நேகம், பிரேமை தெரியுது. ஃபர்ஸ்ட் ரோன்றதுல ஐஸ்வர்ய பாவம் தெரியுது. ஏன் இதை இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, இங்க மதுரால வந்து ஐஸ்வர்ய பாவம் டாமினேட் ஆயிட்டு இருக்கு. அதாவது அவரோட அழகு, ஏன்னா தூரம் கிட்ட இருந்து பார்த்தா கூட அழகு தெரியும். ஃபேம், ரைட்? ஃபேம்னா அவரோட ஏன்னா அங்க வந்து வார்ல அவர் வார்னா அந்த ஸ்டேஜ்ல நடக்கிற அந்த சண்டே போட்டி, ரெஸ்லிங் குத்துச்சண்டை போட்டியில வந்து அவரோட பலம், பெருமை இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆல்ரெடி அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்காங்க. ஒப்புலன்ஸ்னா பார்த்தாலே அந்த ராஜ கலையில அவங்க 2 பேரும் லான்ச் ஆறாங்க. அங்க இதெல்லாம் ஆக்சஸ் இருக்கு. இப்படி பார்த்தோடனே அவ்வளோ பெர்ஃபெக்ஷன், அவ்வளோ ஃப்ரெஷ்ன்றது வந்து எப்படின்னா அவ்வளோ, ஏன்னா ரொம்ப யங் இவங்க 2 பேருமே, ரைட்? அண்ட் ரொம்ப ரேர், இந்த மாதிரி ஒரு காட்சி கிடைக்கவே கிடைக்காது. வந்து அவங்க அவ்வளவு சந்தோஷப்படுறச்சு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த கோபிகள் வந்து என்ன புண்ணியம் பண்ணிருக்கணும் என்ன, ஏன்னா நம்ம வந்து ஒரு க்ஷணம் பாக்குறதுக்கே இப்படி நம்மளுக்கு இருக்கு. நினைச்சு பாருங்க, நம்ம கோபிகள் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருந்தா அப்படி. நான் நிறைய தடவை இது வந்து பூஜாரிகள், நம்ம சுவாமிகள் கான்டெக்ட்ல நினைப்பேன், என்னதான் எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கணும், ரைட்? நம்ம கோயில் நம்ம வந்து ஒரு நிமிஷம் பாக்குறோம், நம்ம திருப்பதி ஜரகண்டியாவது வச்சுக்கோங்க, இஸ்கான் கிருஷ்ணராவது வச்சுக்கோங்க, முடியுது அவங்களால, ரைட்? தொட முடியுது, அவ்வளவு க்ளோஸா இருக்க முடியுது. இப்போ நம்ம அவ்வளவு நேரம் இருந்தா நம்ம கண்ணுல வந்து கிருஷ்ணரோட அழகு தெரியுமா, இல்ல அந்த கல்லுல இருக்கிற ஓட்ட தெரியாது. ஆனா அந்த தாட் வந்து வருது இல்லையா, நம்ம பாக்குச்சு, அப்பா இவங்க எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருந்தா இவ்வளவு ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு. இருக்கிற அப்படின்னு ஒரு பொறாமை கூட வரும். அதாவது நம்ம எப்படி சொல்றதுன்னா, நீங்க சொன்ன மாதிரி வெரி ஹெல்தி பொறாமை. இது வந்து பொறாமைனா நம்ம ஃபால்ஸ் ஈகோ அந்த பொறாமை அந்த மாதிரி இல்ல, பட் இது வந்து ஐயோ இவங்களுக்கு ஆக்சஸ் இருக்கே அப்படிங்கிற ஒரு அப்படின்ற ஒரு என்ன சொல்றது, ஒரு உள்ள ஒரு ஏக்கம், ரைட்? அதே ஃபீலிங் தான் இவங்களுக்கு கிடைக்குது. கோபிகள் என்னெல்லாம் தவம் செஞ்சிருந்தா அவங்களுக்கு இவ்வளவு நல்ல ஆக்சஸ் இருக்குப்பா அப்படின்ற ஃபீலிங் வந்து அவங்களுக்கு அந்த மூமெண்ட் அவங்க பார்த்த உடனே அவங்களுக்கு வருதுன்னு. சோ இங்க இருந்தே நம்மளுக்கு தெரியுது, ஒருத்தங்களை பார்த்து அப்பா இவங்களுக்கு எவ்வளவு லக் இருக்கோ அப்படின்னு தோணினாலே நம்ம வந்து அவங்கள வந்து என்ன பாவத்துல பாக்குறோம், அவங்க வந்து இன்னும் க்ளோஸா இருக்காங்க, நம்ம ஒரு படி பின்னாடி இருக்கோம். யூஸ்வலா நம்ம வந்து ஆச்சரியப்படுறதோ பொறாமப்படுறதோ யாரை பார்த்து பண்ணும், நம்ம வந்து நம்மளை விட யாரோ ஒருத்தவங்க க்ளோஸா இருந்தாதான் ஜென்ரலா ஃபீல் பண்ணுவோம். சோ இதுல இருந்தே கோபிகளோட பாவம் வந்து ஹையஸ்ட் பிரேமான்றது இங்க இருந்தே தெரியுது. ஹரே கிருஷ்ணா. அபூர்வ மாதுரி கிருஷ்ணேரா அபூர்வ தார பாலா வியாஹார ஸ்ரவ்ய மானா ஐயா தலமாலா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। अपूर्व मातुरी कृष्णा कृष्ण रे अपूर्व तारा बाला यहारा श्रवणे मनहया तालमाला। The sweetness of Lord Krishna is unprecedented and its strength is also unprecedented. Simply by one's hearing of such beauty, the mind comes unsteady. Hare Krishna Mataji. The sweetness of Lord Krishna is unprecedented, right? அதாவது இது வந்து எப்படின்னா, இது வந்து நம்ம வந்து இப்ப நம்ம எல்லாம் சொல்லுவோம், மாதாஜி நம்மளுக்கெல்லாம் வந்து பக்தியில இருக்கும், அதனால வந்து இது நம்மளுக்கெல்லாம் கிருஷ்ணன் பிடிக்குது, அதனால நம்ம இப்படி ஸ்வீட்னஸ்ன்னு சொல்லுவோம். அப்படிதான் நானும் நினைச்சேன். சோ நான் ஒரு இன்சிடென்ட் ஷேர் பண்றேன். என்னோட ஒரு பொண்ணு வந்திருந்தா, ஒரு 22 அந்த வயசு இருக்கும். சோ நான் உங்களுக்கு காட்டினேன் இல்லையா, ரூம்ல வந்து நான் அந்த கிருஷ்ணர் அர்ஜுனர் அந்த தேரு பீஷ்மரோட அந்த ஒரு பிக்சர் இருக்கு, அந்த போஸ்டர் இருக்கேன் அந்த ஃப்ரேம்ல. அதாவது அந்த அர்ஜுனர் வந்து கிருஷ்ணரோட காலை பிடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு பீஷ்மர் மேல கோபம் வந்து அவர் அந்த வீல், கார்ட் வீல் இருக்கு இல்லையா, அந்த ஏக்க சக்கரா அந்த
வீல் எடுத்து அவர் நேரா பீஷ்மருக்கு அடிக்கவே போறாரு. அப்போ என்ன பண்றாரு அர்ஜுனரோட மசில் பவரும் நீங்க பாக்கணும். ஃபுல் வெரி ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி, நம்ம மாதிரி எல்லாம் இல்ல. அவர் ஃபுல் ஸ்ட்ரென்த்ல ஒரு கை கிருஷ்ணரோட இடுப்புலயும் ஒரு கை அவர் காலையும் பிடிச்சு பிசிக்கல் நிறுத்திட்டு இருக்காரு கிருஷ்ணரை. ஏன்னா கிருஷ்ணருக்கு அர்ஜுனரை இவர் கொலை பண்ண போறாரு அப்படின்ற அந்த கோபம், அந்த அவர் பண்ற அந்த மூமெண்ட்ல, நான் லாஸ்ட் டைமே உங்களுக்கு சொன்னேன், இந்த லாஸ்ட் டைம் சொல்றச்சே கிருஷ்ணரோட உங்களுக்கு தெரியும் வார் ட்ரெஸ், அந்த துணி எல்லாம் எதா இருந்தாலும் நம்மள மாதிரி இப்படியே ஒரு நகை கிகை இல்லாம எல்லாம் நிக்க மாட்டாங்க. அவங்க ஃபுல் ட்ரெஸ் அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா ராஜாவோட ஏன்னா கிருஷ்ணரும் துவாரகா ராஜா இல்லையா? சோ அதனால அவரும் என்னதான் பார்த்த சாரதியா இருந்தாலும் வெல் ட்ரெஸ்ட் ஃபார்ம்ல இருப்பாரு. அவர் புடிச்சு இழுத்து அவர் நிக்கிற அந்த சீன் நான் இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணேன். அப்புறம் நான் போனேன், இந்த மாதிரி அந்த பொண்ணு பார்த்துட்டே இருந்தா ரொம்ப நேரமா, ஒரு 5 minutes 6 minutes. நானும் இன்டர் பண்ணல, சார் என்னதான் இவ்வளவு நேரம் பாக்குறாளேன்னு. நான் ஏன் இதை எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, அந்த டிபிக்கல் 22 years எல்லாம் நீங்க சொன்னீங்கல்ல, அவ்வளவு நம்பிக்கை இருக்காது அப்படி இப்படின்னு. அவ கொஞ்ச நேரம் அப்புறம் சொன்னா, இந்த மாதிரி பாருங்களேன்க்கா, இந்த எவ்வளோ ஒரு அழகுல அப்படின்னா, ஜஸ்ட் நார்மல், அவ்வளோ ஹார்ட் கோர் பக்தர் டிவோட்டி அப்படியெல்லாம் இல்ல. அம்மா என்னன்னா டக்குன்னு அவன் மைண்ட்ல என்ன சொல்லுச்சுன்னா, பாரு நம்ம என்னமோ இங்க இருக்கிற ஹீரோ, இங்க இருக்கிற பைல்வான் எல்லாம் பார்த்து சூப்பர் சூப்பரா இருந்தோம், கிருஷ்ணர் பாருங்க அப்பவுமே பைசெப்ஸ் சாலிடு, ஆர்ச், ஷோல்டர் ப்ராடு அப்படின்னு பாட்டா அவ வர்ணிச்சிருந்தா. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை எனக்கு சான்ஸ் இந்த குரூப்ல சொல்ல கிடைக்கல. அப்பதான் நானே இவ்வளவு நாள் அந்த பிக்சர் இருக்கு நிறைய தடவை பார்த்திருக்கேன். பட் அப்ப பார்த்த ஆங்கிள் நான் அன்னைக்குதான் பார்த்தேனே. ஏன்னா அப்கோர்ஸ் நம்ம நிறைய தடவை நினைப்போம், நம்ம ஜென்ரலா என்ன நினைப்போம்னா, ஓ நம்ம நல்லா அப்சர்வ் பண்ணுவோம், நம்மளுக்கு பிடிக்கும் அதனால. ஆனா எதுக்கு சொல்றேன்னா, ஒருத்தர் பாக்குற விதம் டோட்டலி மாதாஜி இப்படி எல்லாம் பாக்குறது தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எப்படி கோபியோட பிரேமையோ குஜாவோட பிரேமையோ ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி இருந்தாங்க. எந்த பிரேமத்துல நீ பிரேமையில பாக்குறியோ இல்ல அவரை பாடியே அப்ரிஷியேட் பண்றியோ எப்படி வேணா வச்சுக்கலாம். சோ எதுக்கு இது சொல்றேன்னா, கிருஷ்ணரோட ஸ்ட்ரென்த் கிருஷ்ணரோட ஸ்வீட்னஸ் எப்படி நம்மளால பண்ண முடியாதோ அவரோட சக்தியும் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒருத்தர் ஜஸ்ட் அவரோட அழக பத்தி பேசறச்சே நம்ம மைண்ட் அன்ஸ்டடி ஆகும். அப்பதான் எனக்கே தோணுச்சு, கரெக்ட் இவ சொல்றது பாத்தீங்களா, இவ்வளோ மஸ்குலர் இவ்வளோ இது. ஏன்னா அவ சொன்ன டிஸ்கிரிப்ஷன் கிளாஸ்லயோ இதுலயோ கூட நான் அவ்வளோ கேட்கல. பட் அவ்வளோ டீப்பா அவ ஒரு 3-4 நிமிஷம் பார்த்ததுல அப்படியே மெடிடேஷன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம பார்த்தோம் அந்த லிட்டரல் சித்திக் பர்ஃபெக்ஷன் மாதிரி. அவ பார்த்துக்கணும் வேற ஏதாவது பார்த்துக்கலாம். பட் கிருஷ்ணர் அப்படி அட்ராக்ட் பண்ணுவாராம். எப்படி வேணா இப்போ ஒருத்தர் கண்ணை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க. நிறைய பேர் கிருஷ்ணரோட ஸ்மைலு, கிருஷ்ணரோட ஃப்ளூட்டு. இவதான் ஃபர்ஸ்ட் டைம் அவ பாடி அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணா, அப்பா என்ன ஷோல்டர் என்ன மசில் அப்படின்னு. நான் ஏன் இதை அப்கோர்ஸ் நீங்க நோட்டீஸ் பண்ணிருக்கலாம். பட் ஏன் சொல்றேன்னா, ஒரு பாவம் இதுக்கு முன்னாடி நான் கொஞ்ச நாள் முன்னாடி நான் இதை ஆல்ரெடி ரிப்பீட் பண்ணேன். நீங்க எதை பார்த்தா கிருஷ்ணர் ஞாபகம் வருது அப்படின்றச்சே பிரேமா மாதாஜி எல்லாரும் சமரி பண்ணாங்க காலையில பாகவதம் கிளாஸ்ல. அப்போ நான் சொன்னேன் அந்த காற்று அப்படின்னு. நான் சொன்னது ஒரு லைன், ஆனா பிரேமா மாதாஜி சொன்ன விதம் எப்பவுமே சொல்றது ஒண்ணு, சொல்ற விதம் ஒண்ணு. நிறைய தடவை என்ன கூட சொல்லிருக்கீங்க மாதாஜி நீங்க சொல்ற விதம். அப்போ பிரேமா மாதாஜி அவ்வளவு பியூட்டிஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த காற்று படுறச்சே அதுமே அவங்க சொன்ன அப்புறம் அந்த காற்று படுறச்சே எனக்கு டிஃப்ரெண்ட் ஃபீலிங் இருந்துச்சு. அதே எனக்கு எப்பவுமே அது கிருஷ்ணனோட ரிலேட் பண்றச்சே இன்னும். ஏன்னா அதுதான் அந்த பியூட்டி ஆஃப் கிருஷ்ணா. எந்த விதத்துல சிரவணம் கேட்டாலும் அது பல மடங்கு ஏறும். நம்மளுக்கு குறையவே குறையாது. அது பிரேமா மாதாஜி சம்மரைஸ் பண்றச்சே எல்லாரும் சம்மரைஸ் பண்ணாங்க. எந்த ஒண்டி இல்ல, எங்கேயாவது ஒரு 25-30 இருக்குமா பிரேமா மாதாஜி அன்னைக்கு சம்மரைஸ் பண்ணது இருக்கும் மாதாஜி இருக்கும் இல்லையா? எல்லாரும் அப்படியே நோட் பண்ணிட்டு சொல்றச்சே அந்த சொன்ன பாவம் அவ்வளவு ஸ்ட்ராங். இப்ப கூட எனக்கு காற்று மூச்சு காற்று வர்றச்சே பிரேமா, ஓ அவங்க சொன்ன மாதிரி அந்த சில் காற்று அவங்க சொன்னது இன்னும் எனக்கு ஏறிச்சு. அதே மாதிரி இந்த பொண்ணு சொன்னது இன்னும் ஏறிச்சு. இப்போ நான் சொன்னதுக்கு அப்புறம் போய் மறுபடியும் ஒரு போட்டோ பாருங்க கிருஷ்ணர், இது அப்படியே ரெஜிஸ்டர் ஆகும். ஏன் இதை சொல்றேன்னா, கிருஷ்ணர் எவ்வளவு நீங்க சொல்ல எங்களுக்கு அப்படியே இந்த இளமையா தெரிகிறாரு மாதாஜி, மனசுக்குள்ள அப்படியே ஒரு காட்சி வருது இல்லையா? சோ ஏன்னா இது பாட்டு கூட இருக்கு தமிழ்ல, ரைட்? அலை பாயுதே கண்ணா மனம் அலை பாய். சோ எதுக்கு கிருஷ்ணரை பார்த்தா ஸ்டெடி ஆகணும். அப்ப ஏன் அலைப்பாகுதுன்னா கிருஷ்ணர் வச்சே அலைப்பாகுது, ரைட்? கிருஷ்ணரை பார்த்தாலே அவ்வளோ பசில் ஆறுது அப்படின்னு. அதாவது அந்த லெவலுக்கு ஒரு பயங்கரமான ஒரு அட்ராக்ஷன். சோ அதனால அதை பத்தி தான் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி நான் சொல்ல அந்த இன்வால்வ்மெண்ட் ஜாஸ்தி ஆற மாதிரி
அவங்க பார்க்க வந்து அந்த இன்வால்மெண்ட் போகுது, கேட்கையும் அந்த ரசனைகள் ஏறுது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ருக்மிணி ஸ்ரவணம் தான், அவங்க பார்த்ததே இல்லை கிருஷ்ணரை. வெறும் ஸ்ரவணத்தை வச்சுதான் அவ்வளவு அட்ராக்ட் ஆறாங்க. ஃபுல் ஸ்ட்ரக்சர் அப்படியே நம்ம மனசுக்குள்ள வந்துருது, மனசுக்குள்ள அந்த அது வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றது. சோ அந்த கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ சோ மச். நெக்ஸ்ட் ஒன். கிருஷ்ண மதுர்யே கிருஷ்ணே उपजय लोभा साम्यक आस्वादिते नारे माने राके शोभा. कृष्ण माधुराय कृष्णा उपजाय கொஞ்சம் கீழே இருக்குங்க பிரபுஜி, கொஞ்சம் கீழே. கிருஷ்ண மாதுராய கிருஷ்ணா உபஜாய லோபா சாமயக் அஸ்வதீரே நாரே நாரே மானே ராகே ஷவா. Lord Krishna, one beauty attracts Lord Krishna himself, but because he cannot fully enjoy it, his mind remains full of sorrow. Hare Krishna Mataji. So Krishna இப்ப நம்ம பேசினா கூட நம்மளை பத்தியே இருக்கு. நம்மளே வந்து டெய்லி போய் கண்ணாடி பாக்கறச்சே வந்து ஒரு செகண்ட் பார்ப்போம், பார்த்தோமா இல்லையான்னு தெரியாது. அதுவே நம்ம கல்யாணத்துக்கு அலங்காரம் பண்றச்சே வந்து நம்ம இன்னும் பார்ப்போம், நம்ம இப்படி இருக்கோமா அப்படின்னு. இப்ப நம்ம அழகா இருக்கோம்னு மத்தவங்க சொல்றாங்களோ இல்லையோ, நம்ம கண்ணுக்கு நம்ம அழகா தெரியும். ஏதோ ஒரு பிந்தி வச்சாலோ, இல்ல ஒரு மயகி வச்சாலோ, இல்ல ஒரு கிளிப் ஹேர் ஸ்டைல் மாத்தினாலும் ரொம்ப டிஃப்ரெண்டா தெரியும். ரைட்? எல்லாருக்கும் நடக்கிறதா. ஆனா நம்ம மூஞ்சியே நம்மளுக்கு அவ்வளவு அழகா தெரியாச்சே, கிருஷ்ணர் இருக்கிற அவ்வளவு அழகு அவருக்கு எப்படி தெரிஞ்சு? சோ ஏன்னா அவர் வந்து ஃபுல்லா அதை என்ஜாய் பண்ண முடியல. ஏன்னா அவர் மனசு ஃபுல்லா சஞ்சலத்துல இருக்கு. அது ஏன் இருக்குன்றத பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. ஏத்விதீய ஹேதுரா காயில விவரணா த்ரிதீய ஹேதுரா ஏவே சுனஹ லக்ஷணா. Hare Krishna, I'll read Mataji. Yeta Tritiya Hetura Kahila Vivarana Tritiya Hetura Ebe Sunaha Lakshana. Translation by Srila Prabhupada. This is a description of the second desire. Now please listen as I describe the third. Hare Krishna. So ரெண்டு டிசைர் வந்துச்சு, மூணாவது போறோம். So ஃபர்ஸ்ட் டிசைர் என்ன? இதெல்லாம் இன்டர்னல். He can't enjoy his own beauty, Mataji. அது செகண்ட் டிசைர். ஃபர்ஸ்ட் டிசைர் is fully beautified himself. என்ன மாதாஜி? He is fully beautified by himself. சாரி, உங்க வாய்ஸ் குறுகுறுன்னு போகுது. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? லவுடா சொல்லுங்க. இல்ல, அவர் தன்னைத்தானே அழகுபடுத்திக்கிறார்ன்ற. அது ரெண்டாவது பியூட்டிஃபிகேஷன் வந்து ரெண்டாவது டிசைர். மூணாவது என்னன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன? முதல்து என்ன? கண்கள் அழகு ரிலேட்டடே ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் ஒன் பிரேமை, ஃபுல் பிரேமை உள்ளவர். எக்ஸாக்ட்லி, பிரேம. நம்ம வந்து நம்மளை விட சந்தோஷம் ராதாராணிக்கு எப்படி கிடைச்சிச்சு? நம்ம தான் சந்தோஷப்படுவோம். நம்ம ரெண்டு பேரும் ரேஸ்ல வந்து அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்களே, என்னை விட 10 மில்லியன் டைம்ஸ் அவ சந்தோஷப்படுறாளே, எப்படி ராசாமி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோண ஆரம்பிச்சு. இப்ப மூணாவது என்ன தோன்றதுன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதையந்த நிகுத்தாயை ரசேர சித்தாந்தா ஸ்வரூப கோசாயி மாத்ரா ஜானேன ஏகாந்தா. Hare Krishna. So, go ahead, Mataji. You only, Prabhu. Okay. Hare Krishna. Atyanta nikuda eirasera siddhanta swarupa gosai matra janena ekanta. Translation. Srila Prabhupada Jai. The conclusion of rasa is extremely deep. Only Swarupa Damodara knows much about it. Sorry. Hare Krishna. இப்ப என்னன்னா, இப்போ யாரு சொரூப தாமோதர் இங்க சைத்தன்யால அப்படின்னா, சொரூப தாமோதர் வந்து இந்த மாதிரி லிட்ரலி சைத்தன்யா மகாபிரபுக்கு ஈக்குவல். அவரோட செக்ரட்டரின்னு சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம். அவ்வளவு வந்து அவரோட ஒரிஜினல் பேர் வந்து புருஷோத்தமா ஆச்சாரியா அப்படின்னு. இந்த கௌடியா வைஷ்ணவா பரம்பரையில தான் இருந்தாரு. அவர் வந்து சன்னியாசம் ஒபிஷியலா எடுக்கல, அதாவது அந்த சன்னியாசி ட்ரெஸ் எல்லாம் எடுக்கல. ஆனா அவர் எல்லாமே விட்டுட்டு அந்த என்ன சொல்லி ஃபுல் பக்தியில வந்தாரு. கல்யாணம் பண்ணிக்கல, பிரம்மச்சாரியா தான் இருந்தாரு. ஃபுல்லா சைத்தன்யாவோடயே இருந்தாரு. அவர் பேர் வந்து ஸ்வரூப் தாமோதர் தான். எல்லாமே வந்து சைத்தன்யா வந்து அவரை கிராஸ் பண்ணி தான் போகும்.
அவ்வளோ எல்லாமே வந்து எல்லாமே கிராஸ் பண்ணி தான் போகும்னா சொரூபர் வந்து அவரோட பெர்ஃபெக்ட் அசோசியேட், ரைட்? நவதீப்லயே இருந்தாரு அண்ட் மகாபிரபு கிட்ட கடைசி வரைக்கும் இருந்ததாலதான் கிருஷ்ணதாஸ் கவிதாஸ் கோஸ்வாமி என்ன சொன்னாருன்னா, அவர் வந்து எந்த காலத்திலயோ வந்து இந்த மாதிரி அவரோட 2 பேர் இருந்தாங்க. ஒருத்தர் அவரு, இன்னொருத்தர் கோவிந்தா. கோவிந்தா இந்த 2 கேரக்டர்ஸ் ஏன் சொல்றேன்னா, இது வரைக்கும் பேசினது இல்லை. நம்ம டக்குன்னு என்னடா இந்த கேரக்டர் சொல்வீங்க. கோவிந்தான்றவர் வந்து ஈஸ்வரபுரி. ஈஸ்வரபுரி யாரு? குரு. யாரோட குரு? சைத்தன்யரோட. சைத்தன்யாவோட சிக்ஷா குரு. அவர் கீழே வேலை செஞ்சவர் தான் கோவிந்தா. சோ இவர் வந்து இறக்குற டைம், அதாவது நம்ம ஈஸ்வரபூர்வி அவரோட பாஸ்ட் டைம்ஸ் இறக்குறதுன்னு சொல்லக்கூடாது, பாஸ்ட் டைம்ஸ் முடிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து கோவிந்தா கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு, போய் சைத்தன்யா கிட்ட வேலை செய்யணும். சைத்தன்யாவுக்கு ஹார்ட் டைம் இருந்துச்சு. இவருக்கு தீட்சை கொடுத்தது, அதாவது சிக்ஷை கொடுத்ததும் ஈஸ்வரபுரி. இப்போ 2 விதத்துல பாக்கணும். இவரோட குருவோட வேலைக்காரன் எடுக்கணுமா, இல்ல இவரோட காட் பிரதர் சொல்லுவான். எப்பவும் காட் பிரதர் சொல்லுவோம்னா, இப்போ 2 பேருக்குமே ஒரு டீச்சர் இருந்தா, சிக்ஷாவோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிரேமா மாதாஜி, பத்மா மாதாஜி ஆக்சுவல் சிஸ்டர்ஸ், ஓகே. ஆனா இப்ப வந்து புஷ்பா மாதாஜி அண்ட் நம்ம பிரேமா மாதாஜி வந்து காட் சிஸ்டர்ஸ் ஆவாங்க. எப்போன்னா ஒரே டைம் தீட்சா வாங்கினாங்கன்னா. சோ அப்போ வந்து என்ன ஆகணும், காட். அதே மாதிரி சிக்ஷா ஒரே சிஸ்டர்னாலும் காட். இப்போ தனேஸ்வரி மேம் எனக்கும் நாமனிஷ்ட பிரபுதா டீச்சர்னால 2 பேருக்கும் நாங்க காட் சிஸ்டர்ஸ் சொல்லலாம். புரியுதுங்களா? சோ அந்த மாதிரி பாக்கணுமான்னு. சோ சைத்தன்யா மகாபிரபுக்கு 2த்துல மாட்டிக்கிட்டாரு, இவரோட இன்ஸ்ட்ரக்ஷன் எடுக்கணுமா இல்லையான்னு. சோ என்னதான் அவர் வந்து கோவிந்தா வந்து அவரை வேலைக்காரனா ட்ரீட் பண்ணிக்கிட்டாலும் அவருக்கு அவரே, இவர் வந்து அவரை அந்த ஸ்தானத்துல வைக்கல, ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்தானத்துல வச்சிருந்தாரு. சோ ஸ்வரூப தாமோதர் எல்லாமே ஒரு ஸ்லோகமும் ஒரு பொயட்ரியோ இல்ல யாரு மீட் பண்ணணும், பிரதாப் ருத்ரா மீட் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு நித்யானந்தா பிரபு எல்லாரும் கம்பல் பண்ணுவாங்க. அப்போ வந்து அவர் சொல்வாரு, ஸ்வரூப் தாமோதர் சொன்னாதான் நான் மீட் பண்ணுவேன் அப்படின்னு அவர் மேல பால் கோட் போட்டுருவாரு. ஏன்னா எப்படி அவர் வந்து அவர் கீர்த்தன் பாடிட்டே இருப்பாரு, எப்பவுமே இவர் கூடதான் இருப்பாரு, அவருக்கு என்ன வேணும் என்ற மூட் வந்து அவருக்கு நல்லா புரிஞ்சு வச்சிருக்கு, ரைட்? சோ அதுதான் ஸ்வரூப் தாமோதரோட ஸ்பெஷாலிட்டி. நீ உங்களுக்கு ஒரு நாள் டைம் கொடுக்க போறேன், இப்ப சொல்ல போறது இல்ல. ஸ்வரூப் தாமோதர் யாரா இருக்க முடியும் நைட்டு? லலிதா. சரி, சோ சான்ஸே கொடுக்க மாட்டீங்க திங்க் பண்றது. சோ லலிதா சக்கிதா, நோ ப்ராப்ளம், அதை ஓட்டிதான் இருக்கேன். சோ ஸ்வரூப் தாமோதரோட வடிவமா எடுக்கிறாங்க. சோ இப்போ யாரெல்லாம் அப்படின்றது இன்னும் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? சோ அதனால ஹரே கிருஷ்ணா. ஏபக்யாஹே அன்ய ஜானே சே ஹோ தானன் ஐதே சைதன்ய கோசாமி ரே தேனா அத்யாந்த மர்ம யாதே. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ये बके है अन्य जाने देखो तन्य है चैतन्य गोसाने धन अत्यन्न मार्मे ये थे। Translation. Prabhupada ji ka namaste. Anyone else who claims to know it must have heard it from him, for he was the most intimate companion of Lord Chaitanya Mahaprabhu. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து மறுபடியும் அதோட எக்ஸ்டென்ஷன் தான். ஏன்னா anyone who claims to know must have heard from him, for he is the most intimate companion of Lord Chaitanya. அதாவது இது வந்து ஸ்வரூபத்தையே கண்டினியூ ஆகுது. ஹிம்மனா அவர் தான், அதாவது அவர் ஸ்வரூப் தாமோதர் கிட்ட இருந்து கேட்டாதான் ஒத்து வரும். ஏன்னா லலிதா சக்கி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ராதா ராணி பாவத்துல இருக்கச்சு அவர் தான் க்ளோசஸ்ட், ரைட்? ராதா ராணி விஷாகா சனிக்கியை விட ராதா ராணிக்கு லலிதா சக்கி தான் க்ளோஸ். ஏன்னா அவங்க வந்து அப்படியே நிப்பாங்க. நான் கிருஷ்ணரை பார்க்க கூடாதுன்னு டிசைட் பண்ணிட்டாங்கன்னா லலிதா சக்கி கிருஷ்ணரையே வந்து ராதா ராணி கிட்ட சேர்க்க மாட்டாங்க. அந்த லெவலுக்கு வந்து அவங்க பயங்கர லாயல்டி. சோ இது டுவர்ட்ஸ் த எண்ட் பாஸ்ட் டைம் அப்போ பாத்தீங்கன்னா ராதா ராணி பாவம் ரொம்ப ஏறும், விப்ரலம்பா பாவம் ஆஃப் சைத்தன்யா ரொம்ப ஏறும். அப்போ வந்து கம்ப்ளீட்டா ஸ்வரூப் தாமோதர் தான் இருப்பாரு. ஹரே கிருஷ்ணா. गोपी गणेरा प्रेमेरा रुद भाव नामा विशुद्ध निर्मला प्रेमा काहू नहे कामा. गोपी गणेर प्रेमो रूढ़ भाव नामा विशुद्ध निर्मल प्रेमा काहू नहे कामा. கோபியர்களின் பிரேமையானது ரூட பாவ என்று கூறப்படுகிறது. அது தூய்மையானதும் களங்கமற்றதும் ஆகும். எந்த நேரத்திலும் அது காமம் அன்று. பொருளுரை. முன்னரே விவரித்தபடி கிருஷ்ணருடனான கோபியர்களின் அன்பு பரிமாற்றத்தின் நிலை தெய்வீகமானதாகும். அவர்களது பரவசம் ரூட பாவ என்று கூறப்படுகிறது.
மேலோட்டமாக பார்ப்பதற்கு அது பௌதீக காமத்தை போன்று தோன்றினாலும் ஒருவன் அதனை பௌதீக காமத்துடன் குழப்பிக் கொள்ளக்கூடாது. ஏனெனில் அஃது இறைவனின் மீதான களங்கமற்ற தூய பிரேமையாகும். ஹரே கிருஷ்ணம். ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ்லி ரெட் பாயிண்ட். சோ இப்ப வந்து இதுதான் செம்ம கன்ஃபியூஷன். என்னடா கோபிதா ஐஎஸ்ன்றாங்க, மாதுரிய பாவான்றாங்க, ஆனா வந்து ரொம்ப பியூரான பாவான்றாங்க. எப்படி கிருஷ்ணரை கட்டி பிடிப்பாங்க, கிருஷ்ணர் காலில் விழுவாங்க, கிருஷ்ணர் மேல சாஞ்சிப்பாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, ஆனா இது இல்லையே, எப்படி நீங்க தான் சொல்லணும். எப்படி கான்ட்ராக்ட் இது இன்னொரு அப்பரண்ட் அச்சிந்த பேதா அபேதா பிலாசபியோட கிளாசிக் எக்ஸாம்பிள். அனன்ய பக்தி மாதாஜி, மனசுல எந்த ஒரு களங்கமும் இல்லாம அப்படியே பியூர் பக்தி. அதனாலதான் அந்த மாதிரி எண்ணம் தோன்றும். இல்ல கரெக்டா கோபி மாதாஜியே ஆன்சர் பண்ணிட்டாங்க. சோ பிரேமா மாதாஜி சொன்ன மாதிரி இல்லாத குழந்தை வந்து எப்படி அப்படியே பால் மனமா வந்து அடிச்சாலும் ஓடி வந்து நம்ம கிட்டதான் வருது, திட்டுனா கொஞ்ச நாளும் நம்ம கிட்டதான் வருது. அது மாதிரி அந்த கோபியர்கள் கிருஷ்ணர் கிட்ட அவ்வளவு பக்தியா பிரேமையா இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பியூட்டிஃபுல். எஸ் பிரபு. ராதிகா போல யாருமே அவர் மேல பிரியமா இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அதிகமான பிரியம் அந்த அம்மாவுக்கு தான். சண்டை போடுறது, குடிக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப முடியும். ரெண்டு பேருக்குமே மற்ற இடத்துல எல்லா இடத்துலயும் இருக்காரு அவரு. ராதிகா பேர் தான் அளவு கடந்த ஒரு பக்தின்னு சொல்றதா, பிரியன்னு சொல்றதா, அன்புன்னு சொல்றதா, காதல்னு சொல்றதா, எல்லாமே சொல்லலாம். ராதிகாவுக்கு மற்ற மனைவி கிட்ட யாருக்குமே இல்லை. இது போல சேர்ந்து இருக்கிறது மற்ற மனைவி கிட்ட யாருக்கிட்டுமே கிடையாது. ருக்மிணி எல்லாமே இருக்காங்க, இந்த மாதிரி சேர்ந்த மாதிரி இருக்காது எங்கேயுமே. சோ பேசிக்கலி ராதிகா கூட்டயும் அது வந்து காமம் இல்ல, வெறும் இதே லவ் தான். கோபிகள்ல ஹையஸ்ட் வந்து ராதிகா. பட் வெரி வெல் செட் பிரபு, நீங்களும் சரி, பிரேமா மாதாஜியும் சரி. சோ இன்னும் வேற ஏதாவது வியூஸ் இருக்கா? ஃபுல்லா கேட்டுட்டு அப்புறமா நான் என்னோட கமெண்ட்ரி அடிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. இதுல பாருங்க, இதுல குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி ரெண்டு இருக்கு. இதுல குவாலிட்டி இஸ் வெரி குட். இந்த குவாலிட்டி வந்து இட்ஸ் எவர் மத்தலப் ஃபார் எவர் குவாலிட்டி, பட் குவான்டிட்டி இஸ் மோர். அதே மாதிரி ஒரு குவாலிட்டி அவங்கள்ட்ட இருக்கிறதுனால வந்து இதுதான் அந்த அச்சந்திய பேதா அபேதால வர மாதிரி இருக்குது. அது நீங்க சொல்ற மாதிரி கரெக்டா மாதாஜி? இது வெரி நைஸ். சோ பேசிக்கலி எல்லாருமே வந்து பர்ஃபெக்டா சொல்லியிருக்கீங்க. சோ பாட்டம் லைன் அதுதான் குஜாவை சொல்லுவாங்க. குஜாதும் லவ் தான். நான் சொன்னது வந்து எந்த மோட்ல கிருஷ்ணரை பார்த்தாலும் அவர் பியூரிஃபை பண்ணிடுவாரு. ஆல் அவர் சொல்றது என்னன்னா பாருங்க, பிரதிகூலம் அனுகூலம் இல்ல, அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருதம் அனுகூலேன கிருஷ்ணாபிசீலனம் பக்தி உத்தமம். இதுல வந்து பிரைமரி செகண்டரி பார்த்தோம். செகண்டரி தான் ஃபர்ஸ்ட் வருது, ரைட்? அந்நிய அபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருத்தம்ன்றது செகண்டரி ரீசன். அனுகூலேன பக்தி இதுதான் ஃபர்ஸ்ட். சோ அனுகூலம்னா ஃபேவரபிள். சோ இதுல என்ன ஃபேவரபிள்? கோபி மாதிரி ஃபேவரபிளா, குப்ஷாவாதி ரெண்டுமே ஃபேவரபிள். யசோதமா மாதிரி அதுவும் ஃபேவரபிள். அர்ஜுனா மாதிரி ஆர்கியூ பண்றது ஃபேவரபிள், அதுவும் ஃபேவரபிள். ஆனா கம்சர் மாதிரி இல்ல இருக்கிறது ஃபேவரபிள், அது பிரதிகூலம். சோ அனுகூலமா எந்த விதமான பக்தி இருந்தாலும் அது கிரேட், அவர் பியூரிஃபை பண்ணிப்பாரு. ஆனா ஸ்பெசிபிக்கா கோபிஸ் என்னன்னா, ஏன்னா அவங்க சந்தோஷத்துக்கு அவங்க பண்ணல. இப்போ நம்ம வந்து காமம் அப்படின்னு எடுத்தா கூட அவங்கவங்க சந்தோஷமும் இருக்கும். ரெண்டு பேர் எடுத்தாலும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எடுத்தாலோ, கேர்ள் ஃபிரெண்ட் எடுத்தாலும், எதுவா இருந்தாலும் அவங்களுக்கு. ஆனா கோபிகள் வந்து எல்லாமே வந்து கிருஷ்ணர் சந்தோஷப்படுறத வச்சு சந்தோஷப்படுவாங்க. நீங்க சொன்ன ராதிகா வச்சு ஒரு எக்ஸாம்பிள் எப்படின்னா, கோபிகள் என்ன நினைப்பாங்கன்னா, ராதா ராணி சமைச்சா கிருஷ்ணர் சந்தோஷப்படுவாரு, ராதா ராணி அவங்க பண்ணா அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு தோன்ற அந்த பாவத்துல அவங்க பாக்குறாங்க. ராதாராணி எப்படி பண்ணுவாங்கன்னா, நம்மளை விட இந்த கோபி வந்து அவரோட போய் ஊஞ்சல் விளையாடினாருன்னா அவர் சந்தோஷப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இழுத்துட்டு போய் அந்த கோபியை வச்சு அவங்க விளையாடுற மாதிரி பார்ப்பாங்க. சோ ஏன் சொல்றேன்னா, இப்ப நம்மளோட பூலோகத்துல எப்படின்னா, நான் சமைச்சு வச்சாதான் என் பையனுக்கு பிடிக்கும், நான் சமைச்சு வச்சாதான் என் புருஷனுக்கு பிடிக்கும், மனைவியே அம்மாவே கொடுத்தாலும் பிடிக்காது. இதான் கான்செப்ட். நேத்து பேசிட்டு இருந்தோம். அதாவது அது இல்லாம ராதா ராணி ஒரு நாள் சமைச்சதை இன்னொரு நாள் சமைக்க மாட்டா. ஆமா, அது வந்து வேற மாதாஜி. அது வந்து அவங்க துர்பா முனிசிக்கிட்ட இருந்து வாங்கின அந்த பெனடிக்ஷன். ஆமா. துர்வாச முனி கிட்ட பெனடிக்ஷன் ஒரு சைடு. அவங்க ஒரு தடவை பண்ண ஃபுட் ரிப்பீட் ஆகாது. பட் ஜெனரலா மாதாஜி திருமணம் செய்யாத காரணம் என்ன மாதாஜி? இந்த டாபிக் முடிச்சிட்டு வரேன். பிரேமா மாதாஜி ஒரே ஒரு செகண்ட், இந்த டாபிக் முடிச்சிட்டு வரேன். ஐ வில் ஆன்சர் 2 minutes. சோ இவங்களோட பாவம் வந்து கோபிகள் பொறுத்த வரைக்கும் டோட்டலி வந்து அந்த மைண்ட் செட்டே வந்து இவங்களுக்கு இல்லவே இல்லை அப்படின்றதுதான் இங்க ஹைலைட் பண்றாங்க. சோ இப்போ நம்ம எடுத்தீங்கன்னா, நம்ம பௌதிகத்துல எடுத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், பிரபுக்கள் எல்லாம் ஒத்துப்பாங்க. எனக்கு இது பிரபுக்கள் தான் சொன்னாங்க. எனக்கு புதுசுல எல்லார் மாதிரி நாங்களும்
மாதிரி நாங்களும் மாதாஜி ஃபர்ஸ்ட் போய் மனைவி கிட்ட சொன்னோம், எங்க அம்மா சமையல் ரொம்ப நல்லா இருக்கும், எங்க அம்மா நல்லா இருப்பாங்க, எங்க அம்மாக்கு என்ன மேல காரு அப்படியெல்லாம் நாங்க சொல்லிட்டு இருந்தோம். ஆனா போக போக தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு அது எவ்வளவு பெரிய தப்புன்னு. நாங்க அப்படி சொல்றதே அப்படின்னு. நான் ஃபைனலா என்ன சொல்ல வந்தேன்னா, சொல்றதை நிறுத்தினாலும் இல்லானாலும் மனசுல தோன்றது தோணும். எப்பவுமே ஒண்ணு சொல்லுவேன், ஒரு பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் ஹீரோ வந்து எப்பவுமே அப்பாதான். 1000 பேர் இருந்தாலும் அப்பாதான். அது வந்து கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் அவ்வளவு கிரேட்டா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹீரோ அப்பாவா தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு பையனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹீரோயினாவது சொல்லலாம், ஏஞ்சலாவது சொல்லலாம், தேவதைனாவது எப்படி வேணா சொல்லலாம், அம்மாவா தான் இருக்கும். ரைட்? இது வந்து ஜென்ரல். ஆனா இது வெளியில வந்து சொல்லவே மாட்டாங்க. வெளியில பாத்தீங்கன்னா எனக்கு எப்பவுமே வந்து ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஹஸ்பண்டும் வந்து மனைவி தான் இருக்கும். பட் உள்ள வந்து டீப்பா பார்த்தோம்னா, ஏன்னா அவங்க பாக்குறதே அந்த கேரக்டர் தான். நீங்க பிரேமா மாதாஜி சொன்னாங்க 2 வயசுல குழந்தைத்தனமா இருக்கிறது தான் அவங்க குவாலிட்டின்ற மாதிரி. இவ்வளோ சுத்தி வரேன்னா அந்த மாதிரி இருக்கிற அந்த யசோதாமா பிரேமையை விட மாதுரியம் ஹையனா நம்ம பௌதிகமே இல்ல. பௌதிகத்துல எப்பவுமே அம்மா பிரேமையை தான் கம்பேர் பண்ணீங்கன்னா அதான் பியூரஸ்ட். ஆனா அங்க அதை கம்பேர் பண்றது எதுக்குன்னா அது வந்து எல்லா விதத்திலயுமே பியூர் அப்படின்றது. சோ பிரபு நீங்க கேட்ட 2வது கேள்வி வந்து ஏன் கல்யாணம் பண்ணிக்கலன்னா, ராதா கிருஷ்ண ஏகாத்மா துயிதே இதாரி அந்யூன விலசரதா ஆஸ்வாத சுவாதி. சோ இது ஏன் சொல்றாங்க ஆஸ்வாத சுவாதினா, 2 பேருமே வந்து ஒரு ஆத்மா, ஒரு. சோ ராதாராணி என்றவங்களே அவங்க மனசுல இருந்து பிரிஞ்சு வந்தவங்க தான் ராதாராணி. யாரு? கிருஷ்ணர் மனசுல இருந்து வந்த அந்த இதான் சக்தி. சோ அவரே தான் ராதாராணி, ரொம்ப டிஃபரன்ஸ் இல்ல. சோ அந்த பாவத்துல வரவங்க ராதாராணி 2 பேரும் சேர்ந்து மறுபடியும் கிளப் ஆனது சைத்தன்யா சரிதாமிரதால சைத்தன்யா வராங்க. சோ அவரையே அவர் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. சோ இதுதான் கான்செப்ட். அதனாலதான் சக்தி ஃபார்ம். 2வது வந்து நம்மளோட பௌதிக, நம்மளுக்கு வந்து கல்யாணம் தான் ஹையஸ்ட். இது வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பரக்கியா அண்ட் சக்கியா. ஸ்வக்கியா அண்ட் பரக்கியால ஸ்வக்கியான்றது கல்யாணம், துவாரகா இதுவும் கிருஷ்ணலோகம். ஆனா கோலோகத்தை விட ஒரு லெவல் லோவர். அண்ட் 3வது கல்யாணம் பண்ணிக்கலன்னா ஹிஸ்டரியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து பிரம்மலோகத்துல போய் பிரம்மர் கல்யாணம் பண்ணி வச்சாரு, நம்மள மாதிரி சிலருக்கு வந்து கல்யாணம் பண்ணாதான் அக்செப்டட் அப்படின்றதால அப்படியும். சோ இங்க இருக்கிறது வந்து இல்லிசிட் ரிலேஷன்ஷிப். கல்யாணத்துக்கு அவுட் சைட்ல இருந்தா இங்க சீப். ஆனா அந்த இதுல வந்து கல்யாணம் இல்ல, எதுவுமே இல்லை. இப்ப இந்த பொண்ணு வந்து பார்த்தா டக்குன்னு பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, சிச்சா இப்போ ஒரு கிருஷ்ணர் போட்டோ போய் இவ எப்படி பாக்குறாச்சா, இவ என்ன போய் வாய கலந்து. ஒரு ப்ராப்பர் ஸ்மார்ட்டா பிராமன் என்ன சொல்லியிருப்பாங்க, என்ன வெறி பிடிச்சிருக்கு உனக்கு, போய் கிருஷ்ணரை போய் இப்படி பேசுவியா சொல்லியிருப்பாங்களா இல்லையா? அதுவே நான் இந்த ஃபோரம்ல சொன்ன உடனே நீங்க என்ன சொன்னீங்க, அட்லீஸ்ட் மனசுல என்ன நினைச்சீங்க? சின்ன பொண்ணா இருந்தாலும் எப்படி நினைக்கிறா, பக்தியே இல்லைனாலும் இவ்வளவுதான் அட்ராக்ஷன் அப்படிதானே நினைச்சீங்க? இல்லைன்னா இந்த மாதிரி நினைக்கிறான்னு நினைச்சீங்களா? என்ன நினைச்சீங்க நீங்க? அந்த பொண்ணு சொன்னப்ப அவங்க எவ்வளவு இன்வால்வ் ஆகி அதை உணர்ந்து அவங்க சொல்றாங்க அப்படின்னுதான் நமக்கெல்லாம் என்ன தோணும் மாதாஜி. இப்ப நமக்கு தோணும், ஆனா நமக்கு தோணும் மாதாஜி இப்படி, மத்தவங்க எல்லாம் அப்படி நினைக்க மாட்டாங்க. எக்ஸாக்ட்லி பிரேமா மாதாஜி, நம்மளுக்கு தோன்றது ஏன்னா நம்ம வந்து கிளியரா இருக்கும், நம்மளுக்கு கிளியரா நமக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கு, அவங்களுக்கு அது ஞானம் வந்திருக்கு, நம்ம அதுலயே டிராவல் பண்ணிக்கிறோம், அதனால நமக்கு அது நல்லா தெரியும். ஆனா கலைவாதி மாதாஜி சொல்றாங்க டிராவல் பண்ணதால தெரியுது. அண்ட் ஃபர்ஸ்ட் லைன் அவங்க என்ன சொன்னாங்க கலை மாதாஜி, அட்லீஸ்ட் அவங்களுக்காவது தோணுச்சு. சோ நம்ம வந்து நம்மளை விட பெட்டரா ஒருத்தவங்களை பாக்குறோம். அதுதான் கோபிகளோட ஸ்டோரி. சொன்னாங்களே கலைவதி மாதாஜி, ஸ்ட்ரெயிட் ஆன்சர். ஒரு கோபி என்னை விட பெட்டர். இப்போ அதேதான் கலை மாதாஜி சொன்னாங்க, என்னை விட நம்மளை விட அந்த பொண்ணு பெட்டர்னு நினைக்கிறாங்க. இது அவங்க என்ன நினைப்பாங்க, சீ என்ன மாதிரி பாக்குறா. இதுதான் டிஃபரன்ஸ் நம்ம பூலோகத்துக்கும் கலை மாதாஜி. நீங்க டைரக்ட் கோலோகம் கேண்டிடேட் அப்ரூவ் பண்ணிட்டு இருப்பாரு டைரக்டா கிருஷ்ணரே. ஏன்னா அந்த திங்கிங் இருக்கிற எல்லாருமே தான். பட் அவங்க சொன்ன என்னை விட பெட்டர் அப்படின்ற தாட் வந்துச்சு இல்லையா, இதுதான் வந்து பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் லவ். இப்போ நம்ம எல்லாம் அண்ட் பிரேமா பண்ண மாதிரி நம்ம கரெக்டா இருப்போம் மாதாஜி, வெளியாள். எக்ஸாக்ட்லி. சோ வெளியாளு இருந்தாலே அவங்க இங்கேதான் இருக்க போறாங்க, ஏன்னா தப்பாதான் பார்ப்பாங்க. சோ அந்த திங்கிங் வந்து ஹையஸ்ட் திங்கிங் வந்து நம்மளுக்கு வராதுன்றதுதான் நான் சொன்னேன். ஏன்னா இது லஸ்ட் இல்ல, அதுக்குதான் இது அவ்வளோ சொல்லியிருக்காங்க. இட்ஸ் கால்ட் ரூத பாவா. ரூத பாவானா இருக்கிறதுலே பியூரஸ்ட் அண்ட் ஸ்பாட்லெஸ். ஸ்பாட்லெஸ்னா ஒரு வெள்ளை துணியில ஒரு சின்ன டாட் கூட இல்லாத லெவலுக்கு பியூர். அது வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் புரியவே புரியாது. ரைட்? பிரபு சொன்ன மாதிரி நம்மளுக்கு புரியவே புரியாது. ஏன்னா நம்ம மைண்ட் ஃபுல்லா இதுலதான் ஸ்டக்கே இருக்கு. சோ அந்த பிரேம புரியுற லெவலே நம்ம இன்னும் வரல. அது வந்து நம்ம பாகவதம் 10வது கேண்டோ வந்தா கொஞ்சோண்டு புரியும். நம்ம இப்பதான் 2வது கேண்டோ எங்க இருக்கோம், 3வது கேண்டோல இருக்கும். 3வதுல இருக்கும். 10வது கேண்டோ குதிக்க முடியுமா இல்ல? கன்ஃபியூஸ். 3வதுலயே முதல் புக், இன்னும் 2வது புக் இருக்கு. பிரபு கேன் ஸ்டாப் ஸ்கிரீன் ஷேர். பாதிதான் முடிச்சிருக்கோம்.
So, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Stop sharing. அவங்க தாய்மாமன் கட்டி Stop கொடுக்கறதுக்காக sharing. அவங்க அப்பா அம்மா வந்து ட்ரை பண்றாங்க. அது பலராமர் இவரு வந்து தான் அந்த அரசாங்கத்துல வந்து கரெக்டா பண்றாங்க மாத்தி மாத்தி. அவர் வந்து தாய்மாமன் கொடுக்கறது அவங்க அப்பா அம்மா இருந்தது. அவங்க தாய் மட்டும் கொஞ்சம் அப்படி இப்படியும் இருப்பாங்க. வெளியேட்டுன்னு போய் லவ் பண்றது, கொல்றது, காட்டு பக்கெட்டு போறது, தோட்ட பக்கெட்டுன்னு போறது, இதெல்லாம் வந்து செய்யறாங்க. அது அளவு கடந்த ஒரு கட்டி பிடிக்கிறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க. எப்படி நம்ம லவ் இல்ல? ஏன்னா நம்மளுக்கு புரியல. அதுதான் விஷயம். எக்ஸாக்ட்லி நீங்க சொல்றது கரெக்ட். இதெல்லாம் இருந்துட்டு எப்படி இப்ப மாதாஜி இப்படி இல்லைன்னா, ஏன்னா நம்ம வந்து இவ்வளவுதான் நம்ம திங்கிங் பிரபு. சரி, ஒரே டைம் வந்து 16,000 பரக்கியா ரசால ஸ்வாக்கியா ரசா, நாட் ஈவன் பரக்கியா ரசால கல்யாணம் பண்ணிக்க முடியுது அவரால். ஃபர்ஸ்ட் நம்மளால ஒரே டைம் 2 பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? இல்ல ஒரே பொண்ணு 2 பையனை ஒரே டைம் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? முடியவே முடியாது. அதே மாதிரி பல்ராம் எடுத்தீங்கன்னா ஒரே டைம் இதெல்லாம் நடக்குது. காளிய நடத்தினத்துல நம்ம சினிமா ஹீரோ ஒரு வில்லன் வராங்க, அடிச்சு தொடர்ந்து. ரெண்டாவது அப்படியெல்லாம் இல்ல, ஒரே டைம்ல சிலர் வந்து பைத்தியமா ஓடுறாங்க. நந்த மகாராஜ பிடிக்கிறாரு, ஒரே டைம் தான் யசோதாமாவை கட்டி பிடிக்கிறாரு. கோபிகள் அழுறத வந்து அவரு கண்ணு இதெல்லாம் வந்து ஓகே, கோபிகள் முடிச்சுட்டேன், நெக்ஸ்ட் ஓகே கட்டு, ஷூட்டிங் கட்டு, நெக்ஸ்ட் யசோதாமா நீங்க வாங்க, ஸ்டாப். அப்புறம் 2 பேர் ஓடுறாங்க, ஸ்டாப், ஸ்ட்ரென்த்ல புடிச்சு. இதெல்லாம் வந்து தனித்தனியா நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா பிரபு? இல்ல. நீங்க ஒரு குழந்தை வந்து தண்ணியில விழுந்தானா ஒரு ஆள் குதிக்க மாட்டாங்க, 10 பேர் போவாங்க. மனமே அப்படி விரிஞ்சு போய் எல்லா இடத்துலயும் தாக்கும் போல. எல்லாமே ஒரே டைம் நடக்குது. இப்ப பல்ராம் சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். காளியா நடத்தினோம்ல, நம்ம வந்து மைண்ட் கொஞ்சம் திங்க் பண்ண ஆரம்பிங்க. சினிமால காட்டுற மாதிரி ஒரு வில்லன் அடிச்சு ஹீரோ வந்து வில்லனை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு வர்றது உண்மையிலேயே எடுத்தீங்கன்னா 5 சிம்பிள் லாஜிக். அதுதான் பிராக்டிகல். அதுதான் மாதாஜி பிராக்டிகலா பண்ண முடியும். சோ பலராமுக்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு கோபி ஓடுவாரு, அவர் வந்து கண்ணை தொடச்சி உட்கார வச்சு நெக்ஸ்ட் நீ வாமா, ஓகே கண்ணை தொடச்சி நெக்ஸ்ட் நீ வாமா, சினிமா மாதிரி பண்ணிருப்பாரு. பிரபு ஒரே டைம் தானே நடந்திருக்கும். அவர் எப்படி பண்ண முடியுது? 4 பாவங்கள் ஸ்பிளிட் ஆகுது பல்ராம். அவர் பிசிக்கல் ஸ்ட்ரென்த், எமோஷனல் ஸ்ட்ரென்த், கன்சர்ன் ஒரே. அதனாலதான் பல்ராம் வந்து கிட்டே போக முடியாது நாங்க. ஏன்னா கோபிகளோட டீல் பண்றச்சு அவர் டக்குன்னு நாட் ஓன்லி வித் கிருஷ்ணா, கோபிகள் கிட்டயும் வாத்சல்ய பாவம் எடுக்கிறாரு. ஒரு பேரண்டல் லவ் இல்லைன்னா அவ்வளவு ஈஸி இல்லையா பிரபு? அதே மாதிரி பிசிக்கலா ஓடி தண்ணியில குதிக்கிறதுக்கு நிறைய பேர் போயிட்டு இருப்பாங்க, ரைட் மாதாஜி? அவருக்கு அவ்வளவு ஸ்ட்ரென்த். ஆனா ஓடினவங்க ஒருத்தர் 2 பேர் இல்ல, 10,000 பேரு, 5,000 பேர் அப்படியே ஓடுறாங்க. கோபிகள் எல்லாம் அவர் வந்து புடிச்சு கட்டி பிடிக்கிறது வந்து ஒரு கோபியே இல்ல பிரபு. ஒரு கோபியை வந்து எல்லாருமே பண்ணலாம். இப்போ நம்ம கூட எடுத்தீங்கன்னா ஒரே ஒரு லேடி கூட ஒரு லேடி ஓடுறத பிடிச்சிருவாங்க. இதுக்கு வந்து பெருசா நம்ம பேச மாட்டோம். ஆனா பல்ராம் ஏன் அவ்வளோ பேர் பேசுறாங்க? ஏன்னா ஒரு சிங்கிள் ஹேண்டடா அவர் மொத்த கோலோகத்தை அவர் ஹேண்டில் பண்ணாரு. அண்ட் காளியா ஒருத்தரை தான் அவர் 1000 தலை உள்ள ஆதிசேஷன் மாதாஜி. எக்ஸாக்ட்லி அதுதான் சொல்றேன். 1000 தலை இருக்கிற ஆதிசேஷன் அவரோட அம்சம், அவர் இல்ல, அம்சம். அதுதான். அதான் 1000 தலை எடுக்க முடியும் அவரால், 1000 பிரதி பண்ண முடியாதா? அவரால் எத்தனை பிரதிகள் வேணாலும் பண்ண. மாதாஜி இப்படி நீங்க நினைக்கிறீங்க, பட் கான்செப்சுவலி திங்க் பண்ணுங்க. எப்படி ஒரே டைம் ஒரு பீச்ல ஒரு 5 பேர், 10 பேர், 25 பேர் ஓடுறாங்க. ஒரு எவ்வளவு பலசாலியா இருந்தாலும் 25 பேரை பிடிக்க முடியுமா? நம்மளால முடியாது மாதாஜி. அப்ப இது வந்து 5,000 10,000 வந்து ஓடி இருக்காங்க. எப்படி பல்ராம் முடியும்? இப்போ நான் சொல்றது புரியுது. ஏன்னா இதுவே நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. பிரபு நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? புரியுது மாதாஜி. புரிஞ்சிக்க முடியும். எல்லாருடைய ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்றாரு. ஒரு டைம் சிங்கிள் ஹேண்டடா உட்கார்ந்து இருக்காரு. ஓகே, காளியா நடத்தத்துல கிருஷ்ணர் அங்க இருக்காரு, இவர் உட்கார்ந்து இருக்காரு. ஒருத்தரோட பாவம் மாறுது. கோபியோட பாவம் வேற, யசோதாமா ஓடுற அவங்க மயங்கி விடுறாங்க, அவர் குடிக்கிறாரு. சினிமா மாதிரி எல்லாம் இல்ல பிரபு, பிராக்டிகலா விரிச்சு ஓகே ஓகே அப்போ இப்படி எல்லாம் பண்ண முடியாது. அவரு எப்படி ஹேண்டில் பண்ணாரு அப்படின்றதே நம்மளுக்கு மண்டை குழம்பிடும். கொஞ்சம் ஒரே ஒரு நாள் இன்னைக்கு ஜஸ்ட் வீட்டுக்கு போய் கொஞ்சம் திங்க் பண்ணுங்க, பல்ராம் எப்படி ஹேண்டில் நினைச்சது இல்ல. உருவம் எடுத்தாரோ அந்த மாதிரி இவரு எப்படி ஹேண்டில் பண்ணாரு? ஜஸ்ட் எப்படி உருவம் எடுத்ததே எடுக்காதீங்க மாதாஜி, அவர் எல்லாம் ஹேண்டில் பண்ணாரு, எப்படி ஹேண்டில் பண்ணாருன்னு திங்க் பண்ணுங்க. உங்களுக்கு ஆன்சர் நாளைக்கு தான் நீங்க பாருங்க. கொஞ்சம் போய் இன்னைக்கு ஒரு நைட் பிரபு நீங்களும் திங்க் பண்ணுங்க. மனதாலேயே சால்வ் பண்றாரு மாதாஜி. மனசால, உடல் இல்ல, பிசிக்கலா இல்ல. பிசிக்கலா தொடறாரு, பிசிக்கலா கண்ணெல்லாம் தொடச்சு விடுறாரு. மனசால இல்ல, பிசிக்கலா. ஏன்னா அவங்க எல்லாம் பிசிக்கலா ஃபீல் பண்ணுவாங்க, மனசால அவங்களுக்கு புரியாது. பிசிக்கலா அவர் அட்ராக்ட் பண்றாரு. எப்படி பண்றாரு அப்படின்றதே நம்மளுக்கு புரியாது. முடிச்சுட்டு பண்றது.
சோ அதுதான் சொல்றேன், அதுதான் அச்சிந்த பேதாவ. ஏன் பிரபு நான் எடுத்த சிம்பிளா நம்ம புரிஞ்சுக்கிறது மேன் பவர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மேனே வந்து ஒரு 5, 10, 15 பெண்கள் 5000, 10,000 பெண்கள் இது ஆயிட்டு இருந்துச்சு. அது எப்படி பண்ணாங்கன்னு உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிச்சுன்னா ராசா டான்ஸ்க்கு ஆன்சர் கிடைக்கும். ஏன்னா இது நம்ம பேசிக். இதுவே நம்மளுக்கு புரியல வச்சுக்கோங்களேன், அது புரியறதுக்கு நம்மளுக்கு நிறைய நாள் புரியாதுன்னு சொல்ல. இட்ஸ் பியாண்ட் அவர் திங்கிங். பிரபு நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா பிரபு? ரைட். கொஞ்சம் போய் இன்னைக்கு எல்லாருமே வந்து கொஞ்சம் தலைய ட்ரில் பண்ணுங்க. ஏதாவது சும்மா அப்படி சொல்லணும், அப்படி பலராம அப்படி புடிச்சிட்டாரு அப்படின்றது ஆச்சரியம் இல்ல. அவரு சமாளிச்சது ஒரே டைம் ஒத்தரா. ஏன்னா எல்லாருமே வந்து காலியா நடத்துன இடத்துல பயந்து என்ன ஆகுமோன்னு பயப்படுறச்சு அவர் ஒண்டிதான் ஸ்டெடியா நின்று மொத்த வில்லேஜ மேனேஜ் பண்ணாரு. நாட் ஜஸ்ட் ஒரு 5 பேர். நம்ம எல்லாம் ஒரு 2 பேர் அழுதாங்கன்னா நம்ம தலை பிச்சுக்குவாங்க. 2 பசங்க என்ன பண்ணுவோம், ஐஷு கம்புனு ஃபர்ஸ்ட் இவளை வச்சுட்டு வரேன், நீ வேற ஆரம்பிக்காத சொல்லுவோமா இல்லையா? நான் பாத்திருக்கேன் 4-5 பசங்க. நான் கிளியரா சொல்வேன், ஏய் ஃபர்ஸ்ட் உன்னோட டர்ன், இவ அழுதுட்டு இருக்கா, நீ ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணு, நான் உனக்கு வரேன், இவளை முடிச்சுட்டு நான் உனக்கு வரேன், நீ வெயிட் பண்ணு. கரெக்டா இல்லையா? எல்லாருமே அப்படிதானே சொல்லுவோம். உண்மையா சொல்லுவோம் இல்ல மாதாஜி? நான் மல்டிபிள் பேரை ஹேண்டில் பண்ணலாம் நம்மளால முடியாது. அப்படிலாம் சொல்லுவோம் மாதாஜி. வீட்லயே நான் அதான் சொல்வேன், என் பொண்ணு டென்ஷனா இருக்கச்சே எங்க அவர் வந்து ஏய் கொஞ்சம் இருங்க, வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு நான் அப்புறம் வரேன், ஒரு 10 நிமிஷம் கொடுங்க, இவளை முடிச்சுட்டு நான் வரேன். அதே மாதிரி என் பொண்ணு இரு இப்பதான் சுவாதனை ஆக்கிட்டு இருக்காரு, நீ ஒரு 5 நிமிஷம் இரு. 2 பேரும் வந்தாங்க, ஏய் 2 பேர் இன்னைக்கு டூ மச் பண்ணிட்டீங்க, ஒரு நாள் ஒருத்தரோட டர்னு, நாளைக்கு தான் நீங்க நெக்ஸ்ட் டர்னுன்னே சொல்லிருக்கேன். அதை ஓவர். இன்னைக்கு 2 பேர் கோட்டா முடிஞ்சிச்சு, ஏதாவது கூத்தனா நாளைக்கு வைங்க, இன்னைக்கு முடியாது, எனக்கு முடிஞ்சிச்சுப்பா. எல்லாருமே திட்ட இப்படிதான் சொல்றீங்க. என்னை விட நீங்க எல்லாம் நிறைய திறமைசாலியா இருந்தாலும் ஒரு ஸ்டேஜ்ல இதான் எல்லாரோட ஆன்சர் கரெக்டா? என்ன திறமைசாலியா இருந்தாலும் அந்த நேரத்துல அப்படிதான் சொல்லுவோம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, டிஃபெண்டிங் லிட்டரலி. சோ இதுதான் பிரபு. ஏன்னா நம்ம வந்து ஏன் இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்றேன்னா பிரபு, நம்மளுக்கு புரியவே புரியாது. இதுல இருக்கிற கிருஷ்ணர் தோண்டி இல்ல யாருக்குமே நம்மளுக்கு புரியாது. நம்ம வந்து ரொம்ப பேசிக். அதனாலதான் நம்ம வந்து படிச்சுட்டே இருக்கோம், ஏதோ கொஞ்சம் ஏறும் அப்படின்னு. சோ இது வந்து நீங்க போறச்சே உங்களுக்கு அதுக்கப்புறம் ஜானகிராமன் பிரபு வந்துட்டு கல்யாணங்கிறாருல்ல, கல்யாணத்துல 10 வகை 8 வகை இருக்கு. மனுஸ்மிருதி சொல்றது 8 வகை இருக்குன்னு. அது சில வகைகள்ல அவன் அடாப்ட் பண்ணிருப்பாங்க. கந்தர்வம், ஆசிர்வம், பிராஜாதிபத்தியம், ஆர்ஷ்யம், தைவம், இந்த மாதிரி கல்யாணத்துல 8 வகை இருக்கு. அதுக்குள்ளேயும் பிரிவுகள் இருக்கு. அதனால அதெல்லாம் அடாப்ட் பண்ணிதான் அவங்க பண்ணிருக்காங்க. இவர் கல்யாணம் இல்லை, ஏன் கல்யாணம் இல்லைங்கிற ராதாவுக்கும் இல்ல, அவரோட கான்செப்ட் ரொம்ப கரெக்டான கான்செப்ட் மாதாஜி. அவர் என்ன சொல்றாருன்னா, அது 2வது வந்து அவங்க எல்லாம் கட்டி பிடிக்கச்சு அது வந்து எப்படி நம்ம வந்து லஸ்ட் இல்ல அப்படின்னு சொல்றாங்கன்றது வெரி கான்செப்ட் வெரி கரெக்ட். அவரு அதுக்குதான் தண்டகார ஃபாரஸ்ட்ல வந்து ராமர் ஐயோ கட்டி பிடிக்க முடியல, முனிவர்கள் ராமர் கிட்ட இருந்த ஏக்கத்தை கிருஷ்ணர் கிட்ட. சோ தண்டகார ஃபாரஸ்ட்ல பிரபு ஐயோ நான் வந்து கட்டி பிடிக்க முடியலன்றச்சே அவங்க வந்து தப்பான எண்ணத்துல பாக்கல. அவங்க வந்து சீதா போட்டியா இருக்காங்க. இப்ப பாத்தாங்களே கலைவாணி மாதாஜி பாத்தாங்களா, ஆஹா அந்த பொண்ணு இருக்கிறது நம்மளுக்கு இல்லையே மாதாஜி. சோ அவங்க வந்து அந்த பொண்ணு எந்த மூட்ல பாத்தான்றதை விட அவளோட டெப்த் அந்த ஒரு செகண்ட்ல எப்படி அந்த ஆங்கிள் போச்சு அப்படின்னு பாத்தீங்க. அதே மாதிரி தண்டகார ஃபாரஸ்ட்ல சீதாமா எப்படி சேவை செய்யறாங்க, நம்மளால முடியலையே அந்த ஒண்டிதான் பாக்குறாங்க. அந்த காமன்ற ரிலேஷன்ஷிப்ல க்ளோஸ்னஸ் என்ற ஆப்பர்ச்சுனிட்டி தான் பாக்குறாங்க. இப்ப மதுரால உண்டி என்ன பாக்குறாங்க, ஃபர்ஸ்ட் ரோல் எனக்கு கடிச்சிச்சே, இவர் இங்கதான் இருக்க போறாரு, 100 வயது எல்லாம் அவருக்கு திங்கிங் இல்ல. ஐயோ இவ்வளவு அழகான 2 பசங்க பக்கத்திலேயே இருக்காங்களே, நம்மளுக்கு அந்த சான்ஸ் கிடைக்குமா அப்படின்ற ஃபீலிங். இட்ஸ் மோர் ஆஃப் அ ஃபீலிங். இது வந்து எனக்கு கூட எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது பிரபு. ஏன்னா நான் கூட வந்து ஒரு வெரி என்ன சொல்ல, நம்ம கூட எல்லாருமே வந்து நம்ம இந்த மெட்டீரியல் இதுல இருக்கோம், ட்ரை பண்றோம் புரிஞ்சுக்க. சோ எல்லாருமே ஃப்ளோல போலாம். ரிவீல் அந்த பாக்கி 25% கிருஷ்ணர் ரிவீல் பண்ணுவாருன்னு சொன்னேன்ல பிரபு, அதுக்குதான் நம்ம வெயிட் பண்ணணும். சரிங்களா? சாதாரண ஆளுங்களுக்கு புரியுது இல்ல மாதாஜி. இவ்வளவு தூரம் நம்ம படிக்கும்போது ஒரு சிலதெல்லாம் நமக்கு தெரியுது, சாதாரணமா பார்க்கும்போது அது வேற மாதிரி தெரியுது இல்லையா? டீப்பா நம்ம எல்லாம் சில பேர் நம்ம சங்கத்துல இருக்கிறதுனால ஓரளவுக்கு சிலதெல்லாம் உண்மை இப்படிதான் நடக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். எல்லாரும் சாதாரண மக்களுக்கு இல்லாட்டி கூட அந்த வேதங்கள்ல சொல்லிருக்கு, மனுஸ்மிருதியில எப்படிப்பட்ட விவாகங்கள் எப்படி நடக்கிறதுங்கிறதையும் சொல்லிருக்கு. அந்த மனுஸ்மிருதியை எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், தெய்வ விவாகங்கள்ல எல்லாம் இந்த மாதிரி இருக்கு, ஆர்ஷம் இப்படி இருக்கு, கந்தர்வம் இப்படி இருக்குன்னு ஒண்ணு சொல்றாரு. அதுக்குதான் நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் கொடுக்கணும் இல்லையா? மத்த மனைவிகள்லாம் வந்து இது போல அவர் பேர்ல அளவு கடந்த ஒரு இது இல்ல இருக்குது, யாரும் வந்து இது போல செய்யறது இல்ல.
எக்ஸப்ட் ராதிகா மாதிரிதான் இந்த அம்மா ஒண்ணுதான் அவர் அளவு கடந்து பிரேமம் பண்றது. இல்ல பிரபு, எல்லா கோபிகளுமே அடவு, அதுல ஹையஸ்ட் ராதிகா தவிர அவங்கள தவிரன்னு சொல்ல முடியாது. எல்லா கோபிகளோட மண்ணை கூட பொட்டலம் கட்டி கிருஷ்ணாவுக்கு தலைவலின்னு சொன்ன உடனே தலைவலின்னு சொன்ன உடனே எல்லாரும் பதறாங்களே, அத்தனை கோபியர். பிரபு, இந்த பாவத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு மூளை இல்ல, அதுதான் விஷயம். எல்லாருக்குமே இங்க இருக்கிற நம்ம எல்லாருமே இன்க்ளூட். ஏன்னா நம்ம குறையுடைய புலன்கள் கரெக்ட் மாதாஜி, அதனால நம்ம கரெக்ட். அதான் சொன்னேன், பல்ராம்டே புரிஞ்சிக்க முடியாது. நீங்க போய் திங்க் பண்ணுங்க, எல்லாருமே சொல்றேன், இன்னைக்கு நைட் ஃபுல்லா திங்க் பண்ணுங்க, பல்ராம் எப்படிதான் பண்ணிருப்பாருன்னு ஒரு 10 நிமிஷம் திங்க் பண்ணுங்களேன். எந்த லாஜிக்கல் ஆன்சரும் நீங்க யாருமே கொடுக்க முடியாது. நீங்க எல்லாம் சொல்லுங்க அதெல்லாம் இல்ல, அவர் பிசிக்கலா போய் பண்ணாரு, எப்படி பண்ணாரு தெரியாது. நீங்க சார்ட் எடுத்து நீங்க பிரேமா மாதாஜி டிரா பண்ணி எனக்கு காட்டின மாதிரி டிரா பண்ணா கூட அத்தனை பேர் தான் அவர் எப்படி ஹேண்டில் பண்ணாருன்னு போய் கேட்டீங்கன்னா, வெறும் பல்ராம் நம்ம கோலோகம் போறச்சே பல்ராம் ஒரு டிராமா நம்ம கண்ணு எதிரில் அவர் ஒரு பாஸ்ட் டைம் பிளே பண்ணாதான் நம்மளுக்கு புரியலாமே தவிர, இங்க என்னெல்லாம் பிளான் போட்டாலும் 10 பேர் டிஸ்கஸ் பண்ணாலும் சரி, நம்ம அதனாலதான் காலியா நடத்தின முண்டிதான் காட்டுவாங்களே தவிர இந்த ஹாஃப் ஆஃப் த டிராமா யாருமே டிராமாவா டிபிக்ட் பண்ணல. ஏன்னா அதை எப்படி டிபிக்ட் பண்றதுன்னே தெரியறது இல்லை. அதுதான் விஷயம், சரிங்களா? சோ வாஞ்ச கல்பத ரூபியஸ்ச கிருபா சிந்துபியைவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவுக்கு ஜெய், ஸ்ரீலா பிரபுபாத்துக்கு ஜெய், நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். இது இன்னைக்கு படிக்க வைக்கிறேன்னு சொன்னேன், அதனால இங்க போறேன். இது யாருக்காவது ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க இதுதானே? ஓ, இது நம்ம முடிச்சிட்டோம், சாரி. அமிர்த சாடி அன்னைக்கு இதுதான் ரைட். நீங்க சாண்ட் பண்ணலாம். யார் சாண்ட் பண்ணலையோ ஃபர்ஸ்ட் ஒருத்தரா பண்ணுங்க. ஸ்ரீ பகவதா தத்வ ரசா கரீலா பிரச்சார அது என்ன மாதாஜி? பிரச்சார என்ன? ஸ்ரீ பகவதா தத்வ ரசா கரீலா பிரச்சாரே கிருஷ்ணா துலியா பகவதா ஜனலே சம்சார. பிரச்சாரே கிருஷ்ண துல்லிய பகவதா ஜானாலய சமாசாரே. கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. 1 செகண்ட் மாதாஜி. புஷ்பா மாதாஜி வெயிட் பண்ணுங்க, அவங்க படிச்சு முடிக்கட்டும், அப்புறம் கடைசியில படிக்கிறேன் மாதாஜி. ஸ்ரீ பாகவத தத்துவ ரச கரில பிரச்சாரே கிருஷ்ண துல்லிய பகவத ஜனைல சம்சாரே. ஸ்ரீ பாகவத தத்துவ ரச கரில பிரகாரே கிருஷ்ண துல்லிய பாகவதா ஜானாயிலா சம்சாரே. பாகவத தத்துவ ரச கரில பிரச்சாரே கிருஷ்ண துல்லிய பாகவதா ஜனைல சம்சாரே. ஹரே கிருஷ்ணா. அது ஃபுல்லா ஒரு வேர்டு, ஸ்ரீ பாகவத தத்வ ரசா அப்படின்னா the truth and transcendental taste of பாகவதா. ரசான்றது டேஸ்ட், சிங்கிள் வேர்டு. ஸ்ரீ பாகவத தத்வ ரசா கரில பிரச்சாரே கரில துல்லிய பாகவதா ஜனைல சம்சாரே. சைத்தன்யா பிரச்சாரம் பண்றாரு அப்படின்னு. கிருஷ்ண தூல்யா அப்படின்னா கிருஷ்ணரோட ஐடென்டிக்கல், ரைட்? பாகவதா ஸ்ரீமத் பாகவதம். ஜனாயில சம்சாரே அப்படின்னா இந்த உலகத்துல ஃபுல்லா ப்ரீச் பண்றது அப்படின்னு. ஸ்ரீ பாகவத தத்வ ரசா கரில பிரச்சாரே கிருஷ்ண தூல்ய பாகவதா ஜனாயில சம்சாரே. கிருஷ்ண துல்லிய பாகவதா ஜனாயில சம்சாரே. ஸ்ரீ பாகவத தத்வ ரசா கரில பிரச்சாரே கிருஷ்ண துல்லிய பாகவதா ஜனைல சம்சாரே. வெரி நைஸ். ஹரி ஹரி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஸ்ரீ பகவத தத்வ ரசா கரில பிரச்சாரே கிருஷ்ண துல்லிய பாகவதா ஜனைல சம்சாரே. அவங்க சாரி மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஸ்ரீ பகவத தத்வ ரசா கரிலே பிரச்சாரே கிருஷ்ண துல்லிய பாகவதா ஜனைல சம்சாரே. வெரி நைஸ் மாதாஜி, all of you very nice. All Prabhus. 2 minutes stop பண்ணோம். எல்லா மாதாஜி ஸ்டாப். பிரபுஸ் கொஞ்சம்
Shri Bhagavata Tattva Rasa Karila Prachare ரசா சேர்த்துங்க. Tulya ஸ்ரீ பாகவத தத்வ ரசா Janila கரில Samsare. பிரச்சாரே அப்படி. இருங்க. Shri Bhagavata Tattva Rasa Karila Prachare Krishna Tulya Bhagavata Janaila Samsare. ஹரி ஹரி, வெரி Hare நைஸ். Krishna. Hare Krishna. भागवत तत्त्व रासगरील प्रकारे कृष्ण तुल्य भागवत जनैल संसारे श्री மோகன்தாஸ் भागवत तत्त्वरस करिल करिल प्रचारे प्रचारे कृष्ण कृष्ण तुल्य भागवत जनैल संसारे. श्री भागवत तत्त्वरस करिल प्रचारे कृष्ण तुल्य भागवत जनैल संसारे. Hare Krishna Mataji. Hare Yes, Krishna. Shri Bhagavad Tatvarasa Karila Prachare Krishna Tulya Bhagavata Janela Samsare. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. மோகன்தாஸ் Yeah, Hare Krishna Mataji. Shri Bhagavata Tatvarasa Karila Prachare Krishna Tulya Bhagavata Janaila Samsare. Hare ஹரி Krishna. போல், ஹரி ஹரி, வெரி நைஸ் பிரபு. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது விட்டுருக்கீங்க? எஸ் பிரபு, ப்ளீஸ். ஜானகிராமன் பிரபு ஜாயின் பண்ணுங்க பிரபு. Shri Bhagavata Tattva Rasa Karila Prachare Krishna Tulya Bhagavata Janaila Samsare. ஹரி ஹரி, வெரி நைஸ். வேற யாராவது? எல்லாரும் முடிச்சிட்டீங்களா? மாதாஜி நான் படிக்கவா? படிங்க படிங்க மாதாஜி. ஸ்ரீ பாகவத தத்வரசா கரில பிரச்சாரே கிருஷ்ண துல்லிய பாகவத ஜனைல சம்சாரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் பண்ணிட்டா எல்லாரும் முடிச்சிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी ஸோ நாளைக்கு ஹரே கிருஷ்ணா. ஸோ நாளைக்கு இன்னைக்கு முடிச்சிடலாம். நாளைக்கு மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். நாளைக்கு லெவல் 3 இருக்கும் 5:30க்கு. Yes. ஸோ ஹரே கிருஷ்ணா.